everyone, welcome back to our channel. நான் முன்னாடி பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல எனக்கு ஒரு ஃபேவரட்டான பார்சல் வந்துச்சு அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த டேபிள் தான். So this is from Ikea, as you all know. இந்த டேபிளோட ஆர்கனைசேஷன் and how I put this together அப்படின்னு சொல்லிட்டு உங்க கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன். போல் போட்டிருந்தேன், அதுல நிறைய பேர் வந்து இதை ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்காக. ஸோ ஐ நோ யூல் பி eager to explore என்னெல்லாம் நான் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு. With that வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இது வந்து ஒரு ஃபுல் ஒயிட் டேபிள் அண்ட் இதுல வந்து நிறைய கலர் வேரியேஷன்ஸும் இருந்துச்சு. பிளாக் இருந்துச்சு, ஒரு மாதிரி கிரீன் இருந்துச்சு. அண்ட் ஐ ஆல்வேஸ் வாண்டட் அ ஃபுல் ஒயிட். கோர்ஸ் ஃபுல் ஒயிட் மெயின்டைன் பண்றது கஷ்டம் தான். பட் நான் என்னெல்லாம் வந்து உள்ள மெயின்டைன் பண்றதுக்கு யூஸ் பண்றேன் அப்படின்னு உங்ககிட்ட சொல்றேன். டக்குன்னு நம்ம என்னோட டேபிள் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இந்த 4 ஜாயின்ட்ஸும் வந்து நான் வந்து அமேசான்ல இருந்து வாங்கினேன். எட்ஜஸ் வந்து ஓரளவுக்கு ஷார்ப்பாவே இருக்கு. ஸோ நீங்க நோட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுல நம்ம இது மாதிரி போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒன் டைம் ஸ்டிக் பண்ணாலும் டக்குன்னு விழுற அளவுக்கு இல்லை. பட் நம்ம அதை தொடாம இருந்தோம்னா மோஸ்ட்லி விழாது. ஸோ இதுதான் டேபிளோட டாப். நான் அமேசான்ல இருந்து இதுக்கு ஒரு டேபிள் கிளாத்தும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இட்ஸ் காட்டன் அண்ட் நல்லாவே பெருசாவே இருக்கு. வீடியோ எப்போ ஷூட் பண்ணணும் அப்பதான் அந்த டேபிள் கிளாத் போடணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு வச்சிருந்தேன். ஸோ நம்ம இந்த டேபிள் கிளாத் போட்டாச்சு. ஒரு லிங்க் நான் ஆட் பண்றேன். ஸோ இது வந்து ஃபுல் ஒயிட்டா இருக்கிறதுனால ஐ டோன்ட் வாண்ட் டு டேக் எனி சான்சஸ். இது வந்து அப்படியே கூட வச்சுக்கலாம். பட் ஏதாவது ஒரு சின்ன கரைப்பட்டாலும் எனக்கு கஷ்டமா இருக்கும்ன்றதுனால I thought a tablecloth is a must. Beautiful floral prints irukku with this yellow. So I think it's very apt for summer also. First நான் டேபிள் மேலே என்னெல்லாம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட காட்டுறேன். ஸோ நான் இதான் டேபிள் டாப்ல வச்சுக்கிற ஆர்கனைசர். ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா ஆப்வியஸ்லி நிறைய பென்ஸ் இருக்கு. ஒரு சிசர்ஸ் போட்டு வச்சிருக்கேன் அண்ட் என்னோட ஃபேவரட் விநாயகர் அண்ட் கீழே ஒரு ரேக் இருக்கு. இதில் வந்து திஸ் இஸ் பிக்கச்சு இரேசர். எவ்வளோ பேருக்கு பிக்கச்சு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஒரு ஸ்மைலி இரேசர். பென்ல எழுதும் போது நம்ம வந்து அழிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற ஒரு விஷயம். அண்ட் தென் ஐ ஹாவ் திஸ் டிஷ்யூ பாக்ஸ் அண்ட் தென் மை லேப்டாப்ஸ். ஸோ அவ்வளோதான் டேபிள் மேலே. ஸோ ஐ வாண்டட் டு கீப் த டேபிள் டாப் வெரி மினிமல். நிறைய திங்ஸ் டேபிள் டாப்பில் கிளட்டர்டாக இருக்கிறது எனக்கு பிடிக்காது. ஃபர்ஸ்ட் இந்த சைடு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இந்த சைடில் இருக்கிறத எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ வாங்க. குவைட் அ லாட் ஆஃப் ஸ்டஃப். ஸோ இந்த ஆர்கனைசர்ஸ் வந்து ஐ காட் ஃப்ரம் அமேசான். ஸோ இது வந்து கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டாக இருக்கும் அண்ட் ஒரு செட் ஆஃப் 7 வேரியஸ் சைஸஸ் வந்துச்சு. நீங்கள் பார்ப்பீங்க டேபிள் ஃபுல்லாக நான் வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த ஆர்கனைசரில் ஐ ஹேவ் மை மாஸ்க் அண்ட் இதில் வந்து வாட்ச் அண்ட் திங். இதில் வந்து என்னோட ஹேர் பேண்ட்ஸ், பர்ஃப்யூம், மை சன்ஸ்கிரீன் விச் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் அண்ட் தென் மை 2 லிப் பாம்ஸ், மை ஹஸ்பண்ட்ஸ் பர்ஃப்யூம். இந்த நிக்நாக் ஸ்டஃப்லாம் போட்டு வச்சிருக்கிறதுக்கு வச்சிருப்பேன். அண்ட் இங்கே என்னோட லிப் பாம் அண்ட் டெய்லி லிப்ஸ்டிக் வச்சிருக்கேன். திஸ் இஸ் அ பர்ஃப்யூம் தட் ஐ காட் ஃப்ரம் ஜூடியோ. ஸோ இது வந்து செம்ம சூப்பரான ஒரு பர்ஃப்யூம். ஸோ நீங்கள் ஜூடியோ போனீங்கன்னா மறக்காமல் உங்களோட பர்ஃப்யூம் கலெக்ஷன் செக் பண்ண மறந்துடாதீங்க. அண்ட் நிறைய பொட்டு இருக்கு. ஸோ ஐ டென்ட் வாண்ட் தி ஆர்கனைசர் ஃபுல்லாக. ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த இது மட்டும் எடுத்துட்டு ஐ யூஸ்ட் இட். ட்ராஸை மட்டும் நான் வந்து இங்கே எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதை நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஸோ ஐ ஹேவ் திஸ் கிளிப் செட். கைண்ட்ஸ் ஆஃப் கிளிப்ஸ் இருக்கு. இந்த மாதிரி ஒரு கிளிப்பு, அப்புறம் இந்த மாதிரி. ஐ டோன்ட் நோ இஃப் தீஸ் கிளிப்ஸ் ஆர் ஸ்டில் இன் ட்ரெண்ட் பட் ஐ ஸ்டில் ஹேவ் இட். இந்த மினிஸுல வாங்கின இந்த டேபிள் ஷீட் மாதிரி நான் உள்ள யூஸ் பண்ணியிருக்கேன், தரை ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அண்ட் தென் தீஸ் ஆர் ஆல் மை சன்ஸ்கிரீன்ஸ், சம் ஆஃப் த ஸ்டஃப் தட் ஐம் ட்ரைங் அவுட். இந்த மாதிரி கிளிப்ஸ் இருக்கு. அண்ட் தென் இந்த மாதிரி கிளிப்ஸ், I don't know what they are called, banana clips I think. And this is such a cute flower clip. So this was actually trending back when I was in college. Again, small clips. I like all this stuff. யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி காமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நிறைய குஷி கிளிப்ஸ் பிகாஸ் எல்லாத்தையும் நம்ம தொலைச்சிருவோம் இல்லையா, அதனால. ஸோ லெட்ஸ் புட் திஸ் ஸ்டஃப் பேக் இன். இந்த ட்ராஸ் வந்து செம டீப்பாகவே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து நிறைய ஸ்டஃப் ஆக்சுவலி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அண்ட் இங்கே வந்து என்னோட 2 கோம்ஸ் வச்சிருக்கேன். இது ஒரு கோம் அண்ட் இது ஒரு கோம். ஸோ யா, அடுத்த ட்ராருக்கு போகலாமா? ஸோ பேசிக்கலி இந்த செக்ஷனில் வந்து ஸ்கின் கேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுது. ஸோ யா, எல்லாமே யூஸ் பண்ணுற திங்ஸ்லாம் முன்னாடி வச்சுட்டு ரொம்ப யூஸ் பண்ணாத திங்ஸ்லாம் வந்து moved it to the back section. இதுலயும் ஒரு மேட் போட்டிருக்கேன். It has these yellow flowers. Again, this was one of the things that came with that set. செமையா இருக்கும். அண்ட் இதுக்குள்ள நான் என்னோட மாய்ஸ்சரைசர்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்கேன். அண்ட் இது வந்து இதுக்குள்ள செட் ஆகல, அதனால அப்படியே சும்மா நான் வந்து சைட்ல வச்சிருக்கேன். These are the sunscreens that I'm trying out currently. My aloe vera gel and இது வந்து plumோட ஒரு face masks, cotton strips from Miniso again. This is Vilva's hair serum. இப்போதான் ஒரு 2-3 times ட்ரை அவுட் பண்ணியிருக்கேன். ஆன்டி ஃப்ரிஸ் சீரம் சொல்லியிருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு மேபி ஒரு டெடிகேட்டட் வீடியோ இதுக்கு போடுறேன். As you can see, 2 more
sunscreens. So இதுல எத்தனை sunscreens வந்து ஒரு நல்ல recommendations இருக்கும். You will actually be shocked. Next வந்து I have my Garnier Masala water. So இது வந்து the oil infused one and இது வந்து நம்மளோட regular masala water. You can see how much I've used up. It has such a strong scent, but this is like even for sensitive skin போடுறதா இது வந்து செமையா இருக்கும். Doesn't sting your eyes, so it's kind of the best product என்ன பொறுத்த வரைக்கும். So that's all about my skincare. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா I have this box where என்னோட pins எல்லாமே நான் வந்து வச்சிருக்கேன். ஸோ இதில் பார்த்தோன்னா சேஃப்டி பின்ஸ், டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் பின்ஸ், யூ பின்ஸ் இருக்குது. தென் இங்கே வந்து குட்டி குட்டி குஷி கிளிப்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து எல்லாமே இங்கே இருக்குது. உள்ளே பார்த்தோன்னா I have again a big box that has a lot of stuff. This was the biggest box I think that came with this Amazon set. ஸோ இதில் வந்து என்னோட ஃபேஷியல் வைப்ஸ் இருக்குது. இந்த 2 பாட்டில் ஆல்மோஸ்ட் முடிய போகுது. L'Oreal again pimple patch, and then I have my Cosmetic Ultimate Spot Cream. கீழே வந்து என்னோட ஷீட் மாஸ்க் எல்லாமே இருக்குது. அப்பப்போ ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வருது அப்படின்னா I use sheet mask. ஸோ இந்த ரேக்ல அவ்வளவுதான் இருக்கு. So next let's go to the third one. Third one வந்து ஃபுல்லாவே I've kept only my earring collection, and இங்க பார்த்தோம்னா இங்க இந்த குட்டியா ஒரு ஸ்பேஸ் இருக்கு. இதுல வந்து I have my grooming kit, eyebrow razor, and இது வந்து normal razor again from Miniso. எல்லாமே என்னோட things boxesல இருக்கு, but still ஏதாவது ஊருக்கு போகும்போது எடுத்துட்டு போகும்போது இந்த plastic cards. So இது ஒரு ரெண்டு மட்டும் வச்சிருக்கேன். My plucker, scissor, another scissors, another 2 razors. இதுவும் வந்து ஐப்ரோக்கும் யூஸ் பண்ணலாம், ஃபேஸ்க்கும் யூஸ் பண்ணலாம். இது வந்து மினிசோலேருந்து வாங்கினது. இது வந்து மோஸ்ட்லி நான் ட்ராவல்க்கு யூஸ் பண்ணுவேன், ட்ராவல் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. இது வந்து கரெக்டாக இந்த ஸ்பேஸ்க்கு செட் ஆயிடுச்சு. ஆக்சுவலி ஸ்கூல் டைம்லேருந்து யூஸ் பண்ணுற ஜுவல்லரி எல்லாமே என்கிட்ட இருக்குது. ஸோ அதனால இத்தனை பாக்ஸஸ் இருக்குது. ஸோ என்னோட ஆக்சிடைஸ் ஜுவல்லரி தனியாக ஐ திங்க் இஃப் ஐ ஸ்டார்ட் எக்ஸ்பிளைனிங் ஆல் திஸ் அது வந்து ஒரு தனி வீடியோவாக போயிடும். ஸோ யா, இஃப் யூ நீட் அ செப்பரேட் டெடிகேட்டட் வீடியோ ஆன் தட், டூ லெட் மீ நோ. நெக்ஸ்ட் பார்த்தோன்னா ஐ ஹாவ் ஹேண்ட்பேக்ஸ் வீடியோ நான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் அதை பார்க்கலன்னு சொன்னால் இங்கே லிங்க் நான் கொடுக்குறேன். ஸோ ப்ளீஸ் வாட்ச் தட் வீடியோ. இந்த ரேக்கில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட க்ரீன் ஹேண்ட்பேக்ஸ் தான் இருக்கும். ஸோ நீங்கள் இது எல்லாமே பார்த்துருப்பீங்க வீடியோலேயே. இது வந்து என்னோட ஃபேன். ஸோ இந்த ஃபேன் வந்து மோஸ்ட்லி நான் வந்து எங்கேயாவது வெளியே போனேன் அப்படின்னா ஷூட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ஃபேன் இது வந்து. ஸோ இதில் வந்து 3 மோட்ஸ் இருக்குது. இது வந்து நான் வந்து ஒரு அமேசான் ஹால் வீடியோ போட்டிருப்பேன். செம்ம யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட். அதுதான் நான் வந்து இந்த ரேக்கில் வச்சுருக்கேன். And next rack பார்த்தோம்னா it again has a lot of handbags. This is the white one and this is the lavender one, the blue handbag, Potli bags. So நான் இது வந்து அமேசான்ல வாங்கினேன். ஸோ இது வந்து செட் ஆஃப் 9 கலர்ஸ்ல வந்து கிடைக்கும். ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட் பர்ச்சேஸா வாங்கினது. ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுத்து இது போக மீதி இருந்தது வந்து நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். இது வந்து செம்ம வர்த்தான ஒரு பை. நம்ம மொபைல் முதற்கொண்டு எல்லாமே இதுக்குள்ள போட்டுக்கலாம். ஸோ இது வந்து ஸ்டைல் பேக், அட் த சேம் டைம் இட் ஆக்சுவலி ஒர்க்ஸ். அண்ட் இந்த பேர்ல் டீட்டெயிலாம் வந்து செம்ம அழகாக இருக்கும். அண்ட் யூ கேன் ஆக்சுவலி cinch this thing like this. So இந்த மாதிரி ஒரு 3-4 கலர்ஸ் வச்சிருந்தீங்க அப்படின்னா goes really well with your Indian wear. This is maroon and I have another one in orange and another one in green. So இது அப்படியே நான் கவர்க்குள்ளே போட்டு அப்படியே அழகாக வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த சைடில் உள்ள எல்லாமே நம்ம வந்து இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ணியாச்சு. ஸோ வாங்க நம்ம இந்த சைடுக்கு போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். Until next time, lots of love from me to you.